Play by USB drive. Friends, இந்த நாய்ஸ் என்ன பாப்பீங்க? இது ஃபேன்ல இருந்து வர நாய்ஸ் தான். கண்ட்ரோல் உங்க ஃபுல்லா வச்சு காட்டுற பாருங்க. ஹெட்ஃபோன் யூஸ் பண்ணி கேட்டு பார்த்தீங்கன்னா சப்போர்ட் எஃபெக்ட் தெரியும். ஒரு வால்யூமும் செக் பண்ணி காட்டுறேன். இது சப்போர்ட் வால்யூம். சென்டர் வச்சு காட்டுறேன். அடுத்து சரவுண்ட் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்து ஃப்ரண்ட் ரைட் லெஃப்ட் வச்சு காட்டுறேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி ஆம்பிளிஃபையர் தேவைப்பட்டால் டிஸ்கிரிப்ஷனில் இருக்க நம்ம நம்பருக்கு கான்டெக்ட் பண்ணுங்கள்.